ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் சூப் சேலஞ்ச் வச்சுருக்கோம். இந்த சேலஞ்சில் யார் வின் பண்ண போகிறாலோ அவங்களுக்கு 200 ருபீஸ் ப்ரைஸ் கிடைக்கும். இப்போ வாங்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். 1 2 3 4 5 5 போகிற போக்க பார்த்தா சென்டரில் இருக்கிற ஆள் தான் வின் பண்ண இருக்கு. நல்லா அட்டிக்கால் எடுத்து திரும்பும். இரநூறுவா யார் வின் பண்ணுறான்னு தெரியல. போட்டி ரொம்ப கடுமையாக இருக்குது. கால் எடுத்து கடிக்க ஆரம்பிச்சிட்டான். நம்மளும் கால் எடுத்து கடிப்போம். ஐயோ, கால் வேறு வலிக்கி கொடுத்து ஐயே நெருக்க வச்ச மட்டும் இருக்குது. இந்த பாருங்க எலும்பு. அப்படி சாப்பிட்றேன். சூப்பு ரொம்ப சுடுதுங்க. சாப்பிட வாயிலே வைக்க முடியல. நம்மளாம் என்னைக்கு ஃபோன் யூஸ் பண்ணியிருக்கோம். சீட்டிங். ஒரு ஆள் ஸ்பூன் சாப்பிடாம வாயில் குடிக்கலாம் பார்க்குறாங்க. அதை நான் தடுத்துட்டேன்ல. அடுத்த ஆர்டிக்கல் எடுத்துப்போம். என்னம்மா ஒன்று சாப்பிட்றீங்களா? பாருங்க, அது மட்டும் கிடைக்க அது மட்டும் நினைக்க விடுது. அதெல்லாம் ஊற்றிருக்கு. இந்த பாருங்க, ஆட்டு காலை நான் பிச்சு தண்ணியாக எடுத்துட்டேன். இந்த சேலஞ்ச் வந்து எங்கள் 2 பேருக்கும் மட்டும்தான். அப்பா வந்து சும்மா வீடியோக்காக குடிக்கிறாங்க. நான் தான் ஜெயிப்பேன் என் மனசு சொல்லுது. சாப்பிட்டேப்பா. மட்டன்லாம் நல்லா வெந்திருக்கு. ஆட்டுக்கால் தான் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. மட்டன் நல்லா வந்துருக்கு. இப்போ தண்ணி குடிச்சிட்டு வருவா. கேம் தான், தண்ணி தான் குடிக்க கூடாது. நைஸ் கேப்பில் ஓடி போனாலும் சூப்பு குடிக்கிற அப்புறம் என்ன தண்ணி குடிக்கணும்? இது என் கப்பில் மறையுது. உங்ககிட்ட ஆட்டுக்கால் இருக்கா? எனக்கு வந்து கூட திருப்பி தான் பாருங்க. திருப்பி ஒரு ஆட்டுக்கால் சிப்பில் வந்துட்டேன். பிடிக்காத ஆட்டுக்கால் நம்மளுக்கு போயிட்டேன். என்ன பண்ண இருக்கிறோம். நான் முடிக்க போகிறேன். ஐயோ, கொஞ்சம் தான் இருக்கு.
ஐயோ நம்மளுக்கு இன்னும் நிறையா இருக்கா. செம்மையாக உரப்பள்ளி போட்டிருக்காங்க, அது கூட மிளகு வேற. எனக்கு அடிப்படியா டிம்கி சீட்டிங் கேஸ், சீட்டிங் சரியாக வராது. கேம் வந்து சேலஞ்ச் இந்த மாரி யாராருக்கெல்லாம் நிறையா வைக்கணும்னு சொல்லுவேன். யாராருக்கெல்லாம் நிறைய வைக்கணுமோ அவங்க கமெண்ட் பண்ணுங்க, லைக்கும் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஐயோ என்ன இன்னும் டைம் இருக்காப்பா? இந்த ஒருக்கு பருப்பா எலும்பு இது மாதிரி நேரத்துலேயும் எலும்பு இருக்கு. சாப்பிடலையா? எலும்பு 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 வேணாம் போடாத. அதான் எலும்பு வேணாமா, எலும்புக்குள்ள கறி இருக்கு. வரைக்குது தண்ணி இல்லை, எனக்கு இப்போ கை கழுவணும். நம்ம எப்படியாச்சும் குடிச்சுக்கணும். அப்பா தான் ஜெயிக்க போகிறாங்க போல. அப்பா ஜெயிச்சா அந்த 20 rupees எடுத்து கொடுத்துருவோம். அப்பா தான் ஜெயிச்சாங்க. செகண்ட் ப்ரைஸ் யாரு? முடிஞ்சோ? ஐயோ எனக்கு முடிய போகுது. இருந்தால் இன்னும் வச்சிருக்கான், எனக்கு கொஞ்சம் தான் முடிய போகுது. நான் குடிச்சிக்கிட்டே இருந்தேன், அப்பா ஜெயிச்சுட்டாங்க. சரி பாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய். இங்கே பாருங்க எனக்கு எவ்வளோ இருக்குன்னு. சரி பாய்.